ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சமிகாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட சமிகாஸ் கிச்சனில் ஒரு கலர்ஃபுல்லான அண்ட் ரொம்பவே டேஸ்டியான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைலில் செய்கிற மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ரைஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததும் இது கூட நம்ம ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரைஸ் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரைஸ் வேகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்காக 250 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அது ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணிலாம் வடிகட்டிட்டு இந்த ரைஸ் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸ் ஒரு 95% வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ணிடாதீங்க. அப்புறம் ரைஸ் குழஞ்சி போயிடும். ஃப்ரைட் ரைஸும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைஸ் ஒரு 95% வரைக்கும் நல்லா குக் ஆகி சூப்பராக உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த ரைஸில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் நல்லா கட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த ரைஸ் நல்லா ஆறட்டும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் இதில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு வந்ததோ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம 4 முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை 75% வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். முட்டை இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா குக்காகி வந்ததும் இது கூட நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் 50 கிராம் சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் இது கூட 100 கிராம் அளவுக்கு துருவி வச்சுருக்க முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கொடை மிளகா 1/4 கப் சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா 2 சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரைட் ரைஸும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெஜிடபிள்ஸை ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நல்லா குக் ஆனதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோயா சாஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக இது கூட நம்ம குக் பண்ணி வச்சுருந்த ரைஸ் சேர்த்துக்கலாம்.
ரைஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த ரைஸ் வந்து இந்த வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி மெதுவாக கிளறி விடுங்க. அப்போ தான் ரைஸ் வந்து உங்களுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். பாருங்கள், ரைஸ் வந்து வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் பேனை அந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஷேக் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஹீட்லேயே வந்து ரைஸ் நல்லா ஃப்ரை ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஸ்ட்ரீட் சைடு எக் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இது நம்ம சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்மளோட சமிகாஸ் கிச்சனில் ஸ்ட்ரீட் சைடில் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி தான் பார்த்தோம். நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்க குவான்டிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சமிகாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.